ஆல்ரெடி ஸ்டெப் 1 ஸ்டெப் 2 ஸ்டெப் 3 பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஸ்டெப் 4 எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸ்டெப் 1ல் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த கிராஸ் ஃபில் பண்ணோம். ஸ்டெப் 2ல் இந்த கார்னர்ஸ் ஃபில் பண்ணோம். ஸ்டெப் 3ல் மிடில் லேயர் ஃபில் பண்ணோம். இப்போ ஸ்டெப் 4ல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த எல்லோ கிராஸ் ஃபில் பண்ண போகிறோம். அது எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சிங்கிள் அல்காரிதம் தான். என்ன அல்காரிதம் பார்த்தீங்கன்னா FRU R-U-F'. ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். F அப்படின்னா ஃப்ரண்ட்டை கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணுங்கள், ரைட்டை கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணுங்கள், அப்பர் லேயரை கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் R-U-F', R-U-F'. ஸோ நம்மளுக்கு இது போல் சிம்பிள் வருது இல்லைங்களா? ஸோ அந்த சிம்பிள் சைடாக நம்ம திருப்பிக்கணும் க்யூபை. திருப்பி சேம் அல்காரிதமே யூஸ் பண்ணுங்கள். என்னென்னா FRU R-U-F'. ஸோ Fன்னும் போது F clockwise, R clockwise, U clockwise, R anti-clockwise, U anti-clockwise, F anti-clockwise. ஸோ நம்மளுக்கு இது போல் ஒரு ஹரிசாண்டல் லைன் வரும். ஹரிசாண்டல் லைன் வந்த பிறகு அந்த சைட் ஃபேஸ் பண்ணி திருப்பி சேம் அல்காரிதமை யூஸ் பண்ணுங்கள். என்ன அப்படின்னா F clockwise, R clockwise, U clockwise, R anti-clockwise, F anti-clockwise. ஸோ இப்போ வந்து நம்ம எல்லோ கிராஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் 5 பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். தேங்க்யூ.